ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சுகன்யா. 7 மாச குழந்தை தாண்டிட்டாலே இந்த ஃபுட்டை கண்டிப்பா செஞ்சு கொடுங்க. வாங்க லேட் பண்ணாம அது என்ன ஃபுட்ன்றது வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நிறைய குழந்தைங்க சக்கரவள்ளி கிழங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்படிதான் செழியனும் ரிஜெக்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. என்ன மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் ரிஜெக்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த டைம்ல தான் என்னோட ஃப்ரெண்ட் இந்த ரெசிபியை எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பாப்பாக்கு செஞ்சு கொடுக்கும்போது பாப்பா ஃபர்ஸ்ட் டைம் வந்து நல்லாவே சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் டைமை விட நல்லா சாப்பிட்டாங்க. இப்போ ஒன் ஆஃப் த ஃபேவரட் ஃபுட்டாவே செழியனுக்கு இது மாறிடுச்சு. இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை கண்டிப்பா எல்லா டாக்டர்ஸும் அவங்களோட ஃபுட் ரொட்டீன்ல இன்க்ளூட் பண்ண சொல்லுவாங்க. பிகாஸ் ஃபைபர் ரிச் கண்டென்ட்டும் விட்டமின் அண்ட் மினரல்ஸும் இது அதிகமா இருக்கு. நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்கனால டைஜஷனும் பேபிஸ்க்கு வந்து ஈஸியா நடந்துரும். இதை ப்ரிப்பேர் பண்றது ரொம்ப ஈஸி. சக்கரவள்ளி கிழங்கோட தோலை ஃபுல்லா நல்லா சீச்சிட்டு நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா குட்டி குட்டியா கூட நீங்க கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈஸியா நமக்கு வேகணும் அப்படின்றதுக்காக நான் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ 7 months பேபி கிராஸ் ஆயிட்டாலே தாராளமா வந்து இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை நான் சொல்ற மெத்தட்ல நீங்க வந்து பாப்பாக்கு கொடுத்து பார்க்கலாம். நிறைய பேர் நான் சொல்ற ரெசிபிஸை ஃபாலோ பண்ணி உங்க பாப்பா சாப்பிடுறாங்க அப்படின்றத ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்றீங்க. சோ அதை பாக்குறதுக்காகவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனாலேயே செழியன் சாப்பிட்ற இந்த ஃபேவரட்டான ஃபுட்டையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சுதான் இன்னைக்கு இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்றேன். சோ குட்டி குட்டியா கிரேட் பண்ணி நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் தனியா வச்சிடணும். நம்ம எவ்வளவு சீக்கிரம் இதை பண்றோமோ அவ்வளவு சீக்கிரம் பண்ணிடணும். பிகாஸ் வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து டக்குன்னு வந்து லைக் கருப்பு பிடிக்க ஆரம்பிச்சிடும் வாழைக்கா மாதிரியே. சோ அதனால நம்ம வந்து ஃபாஸ்டா இதை பண்ணிட்டு கொஞ்சமா வந்து ஒரு சாஸ் பேன்ல தண்ணி ஊத்தி நம்ம இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து வேக வச்சுக்க போறோம். தண்ணி கொஞ்சம் நிறைய இருக்க மாதிரி உங்களுக்கு பார்க்க ஃபீல் ஆகும். நம்ம இன்னொரு இன்கிரீடியன்ட் வந்து இது கூட நம்ம ஆட் பண்ண போறோம். அதனால நம்ம வந்து இவ்ளோ தண்ணி ஊத்தி இருக்கோம். ஒரு ஹாஃப் பதத்துக்கு வேகிற வரைக்கும் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ தனியா வேகட்டும். ஒரு 5 minutesக்குள்ளேயே வந்து நல்லா கொதி வந்து வெந்துரும். அது வந்து கன்சிஸ்டன்சியே மாறுற ஸ்டேஜ் இருக்கு. கொஞ்சம் திக்கா மாறுற மாதிரி ஸ்வீட் பொட்டேட்டோ ஹல்வான்னு கூட இதை நம்ம சொல்லிக்கலாம். ஏதாவது ஒரு நாளைக்கு பாப்பாக்கு டிஃப்ரெண்டா நீங்க செஞ்சு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஹல்வா ரெசிபியை கண்டிப்பா வந்து பாப்பாக்கு செஞ்சு கொடுங்க. ஒரு 5 minutesக்குள்ளேயே வந்து நான் சொன்ன மாதிரி இங்க பாருங்க கன்சிஸ்டன்சி அப்படியே மாறிடுச்சு. இந்த டைம்ல நம்ம இன்னொரு இன்கிரீடியன்ட் ஆட் பண்ண போறோம்னு சொன்னோம் இல்லையா, அதை வந்து ஆட் பண்ண போறோம். அதுதான் ரவை. ரவையிலுமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு குழந்தைங்களுக்கு. ஹீமோகுளோபின் லெவலுக்கு அதே மாதிரி மசில் growthக்கு எல்லாம் இந்த ரவை வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஃபர்ஸ்ட் நீங்க ரவையை வந்து தனியா பாப்பாக்கு கொடுக்க ட்ரை பண்ணிட்டீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. பாப்பா ரவை நல்லா சாப்பிடுறாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கப்புறமா இந்த ஸ்வீட் பொட்டேட்டோட ரவையை ஆட் பண்ணி நீங்க கொடுத்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நீங்க வந்து மறுபடியும் பாயில் பண்ணிக்கோங்க. இந்த டைம்ல ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் மட்டும் நான் கீ ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நட்ஸ் பவுடர் நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போறோம். இந்த நட்ஸ் பவுடர் நான் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து தான் வாங்கியிருந்தேன். அந்த பேஜை வந்து நான் வேணா டேக் பண்றேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. நான் வீட்ல தான் யூசுவலா அரைப்பேன். வீட்ல காலியானதுனால நான் இந்த நட்ஸ் பவுடரை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். இது எந்த ஒரு ஸ்பான்சர் வீடியோமே கிடையாது. பாப்பாக்கு இது செட் ஆனதுனால நான் இங்க இந்த நட்ஸ் பவுடர் யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 2 to 3 minutesக்கு ஸ்லோ ஃபிளேம்ல நல்லா லிட் போட்டு கூட நீங்க க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த ரவையும் ஸ்வீட் பொட்டேட்டோவும் நல்லா குழஞ்சு வெந்துரும். இந்த டைம்ல உங்களுக்கு ஸ்வீட்டனுக்காக நீங்க நாட்டு சர்க்கரையோ இல்ல வெல்லமோ ஏதோ ஒன்று சேர்த்துக்கலாம். பட் இது 7 months பேபிக்கு நான் செஞ்சு காட்டுறதுனால இங்க நான் எதுவுமே ஆட் பண்ணிக்கல. உங்க இஷ்டம் தான், நீங்க சேர்த்துக்கிறதும் சேர்த்துக்காம இருக்கதோ. இங்க பாத்தீங்கன்னா சூப்பரான ஸ்வீட் பொட்டேட்டோ ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை பாப்பா சாப்பிடுற பவுலுக்கு நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது ஹல்வா பதத்துக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சியா தான் இருக்கும். உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இப்படியே டைரக்டா பாப்பாக்கு வந்து கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பாப்பாவும் சூப்பரா ஒமிட் பண்ணாம சாப்பிடுவாங்க. இல்ல இது கொஞ்சம் திக்கா இருக்க மாதிரி இருக்கு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா 1 yearக்கு பிலோவா இருந்தாங்கன்னா எய்தர் பிரஸ்ட் மில்கோ இல்லைன்னா ஃபார்முலா மில்கோ ஒரு ஸ்பூன் கிட்ட நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 விதத்திலயுமே காட்டுறேன். நீங்க 2 விதத்திலயுமே நீங்க கொடுத்துக்கலாம். சூப்பரான ஸ்வீட் பொட்டேட்டோ ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. உங்க பாப்பாக்கு மறக்காம செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பாப்பாக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கிளைமேட்க்கு ஒரு சூப்பரான ரெசிபியா இருக்கும். வீக்லி ஒன்ஸ் ஆது இதை கண்டிப்பா செஞ்சு கொடுங்க. வெயிட் கெயினும் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.